Hi friends, welcome back to another video in our channel. Solar healthy and happy இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொரோனா சிச்சுவேஷன் எல்லாரும் தெரியும். ஸோ சேஃபாக இருங்க, முன்னாடியே சொல்லிடுறேன் நான். அண்ட் ஆல்சோ வெளியிலேருந்து நம்ம வந்து இப்போ வீடியோ வந்து நிறைய எடுக்க முடியாது, வாங்கிட்டு வந்து பண்ணலாம். பட் இருந்தாலும் வீட்டில் பண்ணுறதா நம்மளுக்கு சேஃப். அதனால் இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி பிரியாணி பண்ண போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட ஸ்டைலில். ஆக்சுவலாக லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து மட்டன் பிரியாணி பண்ணியிருப்போம். மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பா ஸ்டைலில் வந்து நம்ம பண்ணியிருப்போம். பட் இது வந்து டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும், நம்ம மாம் ஸ்டைல் பிரியாணி. ஸோ நாட்டுக்கோழி பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்கி வச்சிருக்கேன். ஸோ நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா மொத்தமே 3 கிலோ பிரியாணி நம்ம வந்து இன்னைக்கு பண்ண போகிறோம். ஸோ 3 கிலோ பிரியாணிக்கு ஸோ தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ, வெங்காயம் 2 கிலோ, அண்ட் பச்சை மிளகா 1/4 கிலோ, அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி 2 கட்டு, புதினா 1 கட்டு வாங்கியிருக்கோம். அண்ட் ஆயில் 1 லிட்டர் ஆயில், கேர்டு இருக்குது, அண்ட் லெமன் ஒரு 4 லெமன் புளிஞ்சு வச்சுருக்கோம். அண்ட் மிச்சம் இது பட்டை, லவங்கம், அந்த ஸ்டார் பட்டை எல்லாமே இதில் இருக்குது. நெய் வந்து பார்த்தீங்கன்னா 400 கிராம். பிராண்டு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து எடுத்து வச்சிட்டேன். கேஸ் ஸ்டவ்வில் ஈஸியாக பிரியாணி பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் காமிக்க போகிறேன். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, அடுப்பு பற்றியாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து சட்டி வச்சிடலாம். சட்டி லைட்டாக நம்ம ஹீட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆயில் ஊற்ற போகிறோம். ஸோ 1 லிட்டர் ஆயிலில் வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது ஃபஸ்ட்டு ஊற்றிடலாம். நாட்டுக்கோழி பிரியாணி நம்ம சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது. இங்கே வந்து நான் 4-5 கோழி வாங்கி விட்டேன். பட் எல்லோரும் இங்கே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கூண்டுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், 2 கோழி வெட்டுறதுக்கு வாங்கி விட்ட கோழி அது வளர்ந்து முட்டை போட்டு அதில் ஒரு 6 குஞ்சு பொறிச்சு அது வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ பெருசாகிட்டு இருக்குது. வாத்துக்கறி செய்யலான்னு பார்த்தா வாத்தையும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாத்தும் அங்கே மேய்ஞ்சிட்டே இருக்குது. அது உள்ள திருன்னு ஒரு சேவல் முடிச்சுட்டு இருக்கு பாருங்க. இதுதான் அடுத்து பிரியாணி போடலான்னு இருக்கேன் நான். குழந்த மாதிரி ஆயிடுச்சா? பிரியாணி போட்டால் இன்னும் குழந்த மாதிரி இருக்கும் அப்படியே சாப்பிட்டா. என்ன சூடாயிடுச்சான்னு பார்க்கணும். நீங்கள் லைட்டாக அடி மேலே கழிச்சுன்னு தெரியும். என்ன லைட்டாக அந்த சூடு அடி மேலே வர தெரியும். ஸோ வந்த உடனே நம்ம வந்து ஆனியன் போட்டுடலாம். ஸோ ஆனியன் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி 2 கிலோ ஆனியன். ஆனியன் வந்து நல்லா வதங்கணும். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆனியன் வதக்குறோமோ அதுதான் பிரியாணியோட டேஸ்ட்டு. ஓகே, கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சா தான் நம்மளுக்கு வந்து பிரியாணி நல்லா வசங்கும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் காமிச்சா நாட்டுக்கோழி எங்கடான்னு கேட்பீங்க. நாட்டுக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது தம் போட மாட்டோம், தம் இல்லாமல் தான் பண்ணுவோம். அதனால் நாட்டுக்கோழி வந்து ஒரு ஆஃப் பாயில்டாக குக்கரில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும் எப்பவுமே. ஸோ அது கீழே ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தோடனே அது எப்படி நம்ம ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட் நான் ஃபார்ம் ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை விட்டுருக்கு. ரொம்ப சின்னதாக இருக்குல்ல, குருவி முட்டை மாதிரி இருக்குது. முட்டை விட முடியும் வச்சுருக்கீங்களா? குடிச்சிடவா? கோழி இப்போ பிடிச்சி அதுவே டக்குன்னு பிடிச்சிட்டேன். உடனே ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி யார் குடிப்பீங்க? முட்டையை அப்பா நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி எப்படி எடுத்தவன் டக்குன்னு குடிச்சா ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி, பிரியாணி என்னாச்சு பார்த்துலாமாடா? ஓகே, லைட்டாக வந்து வெங்காயத்தை மட்டும் திருப்பி போட்டுக்கலாம். சேம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், மீடியமாக வச்சுக்கோங்க. 2 மினிட்ஸ் நம்ம வெங்காயத்தை வதக்க விட்டு தான் நம்ம வந்து பட்டை வேலைக்காய் போடுவோம். இதில் நம்ம வீட்டு ஸ்டைலில் சாப்பி அங்கே போ லைட்டே வர வந்து பாதி இது நம்ம வசங்கின உடனே நெய் ஊற்றணும். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்துலாம். இப்போ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெய் 200 கிராமில் வந்து நம்ம 100 கிராம் மட்டும் நம்ம வந்து ஊற்ற போகிறோம். அந்த வாசனைக்காக இப்போ தான் நம்ம போட்டோம்னா அந்த ஆனியனோட நல்லா போய்ட்டு அந்த நெய் வாசனை நல்லா ஒட்டிக்கும். ஸோ நல்லா வெங்காயம் வசங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்த ப்ராசஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வசங்கிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ கலர் டோன் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அப்படியே போட்டுடலாம். இஞ்சி பூண்டு போட்டால் தான் நம்ம மனமே வருது. ஸோ மெயின் திங் நம்ம வந்து அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதனால் கொஞ்சம் லைட்டாக அப்படி கிண்டி விட்டுட்டே இருங்க. இன்னும் அடி பிடிச்சிக்கணும். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேறையா? ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் நல்லா வசனதுக்கப்புறம் இன்னும் ஒரு டப்பா ஃபுல் டப்பா நெய் நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ நெய் நம்ம ஸ்டார்டிங்கில் ஊற்றினாலும் ஊற்றலாம், இப்போ ஊற்றினா ஊற்றலாம். ஸோ டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் நம்மளுக்கு இருக்கும். ஸோ இப்படி ஊற்றினீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு டப்பா நெய் நம்ம இதில் ஊற்றிடுவோம். 200 கிராம்ஸ். ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம நல்லா வந்து வசங்கிச்சு. நெய் நல்லா நம்மளுக்கு உள்ளே சேர்ந்து நல்லா மிங்கில் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுடலாம். 1.5 கிலோ, நம்ம வந்து 3 கிலோ பிரியாணிக்கு 1.5 கிலோ தக்காளி போடுறோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மசியணும் நம்மளுக்கு. அவ்வளோதான், கொஞ்சம் மூடி வச்சிட்டோன்னா தக்காளி நம்மளுக்கு வந்து வேக ஆரம்பிச்சிடும். மூடி வச்சிடலாம்.
ஓகே, நம்ம லைட்டாக தக்காளி வசனதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா புதினா. ஸோ புதினா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு கட்டு, கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா 2 கட்டு, அண்ட் பச்சை மிளகா 1/4 கிலோ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே போட்டுடலாம். வசங்க வரைக்கும் நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்பப்போ கிண்டி விடுவோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். ஸோ நாட்டுக்கோழி நான் முன்னாடி சொன்ன மாதிரி குக்கரில் ஒரு ½ பாயிலில் நம்ம கொண்டு வந்துடணும். என்ன மிதக்க. ஸோ நாட்டுக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. 4.5 கிலோ நாட்டுக்கோழி, 3 கிலோ அரிசிக்கு வந்து நான் 4.5 கிலோ, 1க்கு 1.5 நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ நாட்டுக்கோழி வேக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா 1 கிலோ நாட்டுக்கோழிக்கு வந்து 2 ஸ்பூன் ஆஃப் சில்லி பவுடர் போடணும். அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மொத்தத்திலே ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவாங்க. அதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட், ஏன்னா நம்ம அதுலேயே நம்ம சால்ட் போடுறோம், இல்லை நம்ம லைட்டாக மீடியமாக போட்டால் ரொம்ப போட வேணாம். நான் வேக வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மசாலா, அந்த ஜூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இன்ஃப்யூஸ் ஆகிடும் அதில் உள்ள. ஸோ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு அந்த கொழுப்பெல்லாம் அப்படி இருக்குது பாருங்கள், அந்த எண்ணெயாக இருக்கும். அப்புறம் அந்த மீட்டும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்கின்னோடு இருக்கும். எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெட்டக்கோழியாக எடுத்துருக்கோம். மொத்தம் 4.5 கிலோவுக்கு வந்து 5 கோழி பிடிச்சிடும். அதில் 5 கோழி நாங்கள் எடுத்துருக்கோம். மொத்தம் 5 கோழி லைவு. மொத்தமாக இல்லை 5 கோழி அப்படியே 2 குக்கரில் கிடக்குது. இது ஒரு குக்கர், ஒரு குட்டி குக்கர் ஒன்று இருக்குது. ஆனால் இதில் ஃபுல்லாக வந்து இதில் வந்து முடியல. அதுலேயும் ஒரு சின்ன குக்கர்லேயும் இருக்குது. நாட்டுக்கோழி பிரியாணி வீட்டில் வந்து பெருசாக பண்ணதில்லை. சிக்கன் பிரியாணி, நார்மல் சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கோம், மட்டன் பிரியாணி பண்ணியிருக்கோம். நாட்டுக்கோழி பிரியாணி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வீட்டில் பண்ணுறது. தம் போட்டோன்னா நம்ம வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். பட் நம்ம இதில் தம் போட போகிறது கிடையாது, தம் இல்லாமல் செய்கிறோம். ஸோ அதனால் நாட்டுக்கு நம்ம வந்து கறி வேக வச்சு பண்ணிக்கலாம். சிக்கன்னா சீக்கிரமாக வந்துடும், நாட்டுக்கோழி அண்ட் மட்டன் வந்து சீக்கிரமாக வேகாதான், லைட்டாக குக்கரில் போட்டு எடுத்துக்கிறது. ஸோ வீட்டு ஸ்டைல் படி நான் சொல்கிறேன். ஓகே, பாஸ்மதி அரிசி நல்லா இந்தியா கேட்டாமா கிளாசிக், இந்தியா கேட் கிளாசிக்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டு அலச வேணாம். லைட்டாக ஒரு வாட்டி தண்ணியில் டிப் பண்ணி எடுத்தாலே போதும். அப்போ அந்த ரைஸோட மனம் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஸோ கரெக்டாக அந்த பிரியாணி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் ஊற வச்சிங்கன்னா அந்த ½ hour கழிச்சு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் எடுத்து போகிறதுக்கு. ஸோ நம்ம வந்து கரெக்டாக 25 மினிட்ஸ் ஆயிடுச்சு, இன்றைக்கி 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு நம்ம ஊற வச்சு. கரெக்டாக இருக்கும் நம்ம சிக்கன் போட்டு இந்த இதை போடுறதுக்கு. மொத்தம் 3 கிலோ அரிசி. ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம். பக்கா சூப்பருங்க. தக்காளிலாம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி மசிஞ்சு வரணும், பார்த்துக்கோங்க. நல்லா வாசனைடாப்பா, செம வாசனை இல்லையா? இந்த பிரியாணியோட வாசனை வராது. இப்போ நம்ம தயிர் ஊற்றிடலாம். ஸோ தயிர் கேர்டு வந்து பார்த்திங்கன்னா ½ லிட்டர் நம்ம கேர்டு எடுத்துருக்கோம். இந்த மசாலா பேஸ் தான் மேட்ரு, அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கும். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றியாச்சு. ஸோ டைம் டு நம்ம வந்து கறியை தூக்கி கொட்டுறதுக்கு டைம், நம்ம இதான் கரெக்டான டைமு. ஸோ அப்படி நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான்டா. ஸோ அப்படியே நம்ம கிண்டி விட்டுடலாம். பேஸ் ஃபுல்லாக ரெடி. ஓகே, நல்லா நம்மளுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். வாட்டர் மெஷர்மெண்ட் ரொம்ப மெயின். ஸோ நம்ம யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அரிசி வந்து அலக்கு அரிசின்னு சொல்லுவாங்க. 3 கிலோ அரிசின்றப்போ நம்மளுக்கு வந்து 6 அலக்காமா 6 அலக்கு வரும் நம்மளுக்கு அரிசி. நம்ம வந்து ஒரு மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எதனாலும் ஓகே, நீங்கள் ஒரு கிளாஸில் கூட நீங்கள் அரிசி வந்து மெஷர் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ சப்போஸ் நீங்கள் ஒரு கிளாஸ் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 1.5 கிளாஸ் நம்ம தண்ணி ஊற்றணும். அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அண்ட் ஆல்சோ நம்ம சிக்கன் வேக வைக்கும் போது எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கிளாஸ் தண்ணி வந்திருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு நாங்கள் வந்து 9 உலக்கு எடுத்துருக்கோம். ஐ மீன் எங்களுக்கு வந்து உலக்குனா இவ்வளோ மெஷர்மெண்ட்டு, அதுக்கு வந்து 6 உலக்கு நாங்கள் அரிசி வந்தது, 9 உலக்கு நம்ம ஊற்றணும். பட் ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு அளவுக்கு தண்ணி நம்மளுக்கு இந்த கறியிலே வந்ததுனால 8 அளவுக்கு தண்ணி மட்டும் எடுத்துருக்கோம் இதுக்கு. ஸோ வீட்டில் கேட்டு பாருங்கள், தெரியாதவங்க மெஷர்மெண்ட் நீங்கள் எதனாலும் பண்ணி எந்த கிளாஸில் பண்ணிங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிடலாம். நல்லா அந்த நாட்டுக்கோழிக்கு எண்ணெயாக நிற்கிது மேலே. நல்லா அந்த நாட்டுக்கோழி ஃபேட்டு நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. எனக்கு ஒரு சூப்பரான பிரியாணி. ஸோ நல்லா கொதிக்கிட்டோம். மீன்வைல் நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நான் ப்ரேயர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, ஓப்பன் பண்ணிடலாமா? அப்பா நல்லா கொதிக்குதா. செம. இன்னும் உப்பு மட்டும் போடணும். ஸோ ரைஸ் அரிசி நம்ம வந்து ஃபுல்லாக தண்ணியை ஃபுல்லாக எடுத்துகிட்டு
அப்படி நம்ம போடுறோம். நமக்கு மெயின் திங் நம்ம அரிசி நொறுங்காமல் லைட்டாக அப்படி பட்டும் போடாமல் கிண்டணும். பாஸ்மதி அரிசி சீக்கிரம் வந்துடணுமா? உப்பு அதுக்கு நம்ம அளவு ஒரு கைப்பிடி நான் எடுத்துருங்க. உப்பு நீங்கள் டேஸ்ட் செக் பண்ணிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ லைட்டாக உப்பு போட்டு கொத்துனாப்பில் ரெஜி இப்படி ஒரு பிரட்டு, இப்படி ஒரு பிரட்டு. இப்போவே நம்மளுக்கு பிரியாணி ரெடியான மாதிரியே இருக்கா. இந்த லெக் பீஸ் வேறு வந்து விருப்பத்துக்குறா. நல்லா வெஞ்சி குட்டிகள் இது எனக்கு தான், உங்களுக்கு கிடையாது. ஓகே, லைட்டாக கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். லுங்கி வேறு பார்த்து நிற்க வேண்டியது. கீழே நெருப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா பட்டு லுங்கி பிடிச்சிடும். ஆனால் இதுதான் ஃப்ரீயாக இருக்குது. லாக்டவுனில் எது பண்ணுறோமோ இல்லையோ லுங்கி கட்டிட்டு ஃப்ரீயாக இருக்கலாம் வீட்டில். வெயில் ஆனாலும் மழை பெய்யுமாடா. ஆனால் இப்போ வர இங்கே வேறு ஸ்க்ரீன் கட்டி விட்ருக்கோம் படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நைட் ஆனால் இங்கே தான் உட்காந்து ப்ரொஜெக்டர் வச்சு அப்படியே வீட்டில் எல்லாம் மொட்டை மாடலில் எல்லாம் உட்காந்து கும்பலாக படம் பார்க்குறோம். லாக்டவுன் சிறப்பாக போகுது. சேஃபாக அந்த மாதிரி வீட்டிலே இருங்க. என்ன நம்ம வந்து என்ஜாய் பண்ணாலும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் தான் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்க்ராப்பில் வந்துச்சு ஸ்க்ரீன். ஆனால் ஒர்க் ஆகாதுன்னு நினச்சா நல்லா ஒர்க் ஆகுது. ஐ மீன் ஃபஸ்ட் எடுக்கும்போது ஸ்ப்ரிங் ஒர்க் ஆகல, சின்ன வேலைகள்லாம் பார்த்து ரெடி பண்ணி நாங்கள் ஃபிட் பண்ணிட்டோம். அண்ட் ப்ரொஜெக்டர் ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. நான் ஆல்ரெடி ஒன்று காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன் நம்ம ரூம் டூர் வீடியோவில். நல்லா ஜம்முன்னு இருக்குடா. அப்பா நல்ல வாசனை. நான் இப்போ பத்திரமா வைங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெமன், நான் ஒரு 4 லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதை அப்படியே ஊற்றிடலாம். நெய் வந்து நம்ம லைட்டாக மேலே ஊற்றுறோம். ஆக்சுவலி இது வந்து நம்ம ஃபுல்லாக தான் ஊற்றுறோம். பட் நம்ம நாட்டுக்கோழியில் வந்து ஃபேட் ஆல்ரெடி நம்ம ஆல்ரெடி நிறையா இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய எண்ணெய் இருக்குது. லைட்டாக வாசனைக்காக ஊற்றிக்கலாம். நீங்கள் நார்மல் சிக்கன் பிரியாணி செஞ்சீங்கன்னா இதை ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. கட்டிடலாமா? அப்போ நல்லா வந்துச்சா. ஓகே, பக்காவாக நம்ம பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. தம்மில் போகிறதுக்கு வந்து நம்ம ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக லோ பண்ணிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து போட்டு எடுத்தோன்னா போதும். பர்ஃபெக்டாக பிரியாணி ரெடி ஆகிடும். அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். அப்போ டான்ஸ் ஆடு, ஜாலி சொல்று. ஏய் ஓகே, நல்லா மலைக்கு இருட்டுச்சு. அண்ட் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆனால் நல்லா ஆயிலாக வந்திருக்கு பிரியாணி. ஆயில் மீன்ஸ் அது வந்து நம்ம கொழுப்பு சொல்லுவோம்ல, இந்த நாட்டுக்கோழியில் உள்ள கொழுப்பு. நல்லா சூப்பராக வந்திருக்குங்க பிரியாணி. ஆவ் நைஸ், சூப்பரா. லெக் பீஸ் நாட்டுக்கோழி இவ்வளோ பஞ்சாக இன்றைக்கி தான் நான் சாப்பிட்றேன்டா. நைஸ், நல்ல மசாலா. நான் என்ன கொஞ்சம் தம்மில் போட்டிருக்கேன். ஆனால் மழை பெய்கிற மாதிரி இருக்கு. அதனால் இங்கே வெளியில் வச்சு பண்ணது மழை பெய்யறதுனால டக்குன்னு எடுக்க வேண்டியதாகி போச்சு. ஸோ லைட்டாக இன்னும் கொஞ்சம் அந்த ஆயில் மட்டும் ட்ரை ஆகணும். யூஸ்வலாக நாட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தெரியும் உங்களுக்கு, நாட்டுக்குள்ளே ஆயில் நிறையா இருக்கும், கொழுப்பு நிறையா இருக்கும். அதனால் ஆயில் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணி விடணும். பட் நார்மலாக செய்யும்போது இந்த ஆயில் ஓகே. அப்போங்க வா இருக்கு. அப்போ இந்த மம்மன் சாப்பிட்டு பாரு. இருடா, சுடுதுடா. அப்போ இந்த மம்மன் சாப்பிட்டு பாரு. ஏன்டா இந்த சிக்கன் மீன் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா சொல்லு. நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா இல்லையா சொல்லிட்டு போ. சூப்பர் சூப்பர். ஏபி இந்த சிக்கன். அப்போ இந்த சிக்கன் பேர் சிக்கி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா இல்லையாடா? எப்படிமா இருக்கு தங்கம்? சரி பாய் சொல்லு. நீ பாய் சொல்லிட்டு போ. பாய். ஓகே, நல்லா வந்திருக்கு பிரியாணி. அண்டு நீங்கள் ட்ரை பண்ணும்போது மட்டும் நாட்டுக்கோழி ட்ரை பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ஆயில் மட்டும் லைட்டாக கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா அதிலே வந்து நிறைய ஃபேட் இருக்கும். ஆயில் கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இது ஓகே. நம்ம வந்து நல்லா கொழுப்பு விரும்பி சாப்பிட்ற ஆளுங்க. அண்ட் இன்னும் கொஞ்சம் வந்து தம்மில் இருந்துச்சுன்னா கரெக்டாக அந்த ஆயில் பர்ஃபெக்டாக முடிஞ்சிடும். நல்ல பிரியாணி. அண்ட் மட்டன் பிரியாணி ட்ரை பண்ணும்போது இந்த ஆயில் ஓகே. மட்டன் பிரியாணி ட்ரை பண்ணும்போது சேம் இதே ஆயில் போட்டுக்கலாம். சில பேர் ஆயில் கம்மியாக வேணும் அப்படின்னா 200 ml மட்டும் ஆயில் கம்மியாக போடுவாங்க.
ஸோ அவ்வளோதான் செம்ம மழை பிடிக்குது. See you guys in a new video. Until then, தமிழ் ஃபுட் அண்ட் கேமரா அப்படி தம்மியும் இருக்காரு. சைனிங் ஆஃப். See you later. Love you all and bye. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படின்னு சொல்லுங்கள்.